என் பேர் சிவ சஞ்சய் நீலரணி. குமரியர்கள் பேரவையில் மருந்து தயாரிக்கும் நிகழ்ச்சியில் நான் காய்ச்சலையும் தொண்டை வலியையும் குணப்படுத்தும் மருந்தை தயாரிக்க போகிறேன். இப்பொழுது பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் காய்ச்சல் அதிகரித்து வருகின்றனால் இந்த மருந்து அவர்களுக்கு உதவும். மருந்து செய்வதற்கு தேவையான பொருட்கள்: நிலவேம்பு, கிரீன் செரிட்டா, அறிவியல் பேர் ஆண்ட்ரோகிராஃபிக் பேனிகுலேட்டா. துளசி, பெசில், அறிவியல் பேர் ஒசிமம் பெசிலிக்கம். சுக்கு, ட்ரை ஜிஞ்சர், அறிவியல் பேர் ஜிஞ்சிபர் அஃபிஷியனாலே. நல்ல மிளகு, பிளாக் பெப்பர், அறிவியல் பேர் பைப்பர் நைக்ராம். பனக்கற்கண்டு, லம் சுகர் பாம், அறிவியல் பேர் அரிங்கா பினாட்டா. தண்ணீர், வாட்டர். இப்பொழுது நாம் மருந்தை எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம். இப்பொழுது 100 ml தண்ணீரை ஊற்றலாம். அதன் பிறகு 5 மிளகை போட வேண்டும். அதன் பிறகு சிறிதளவு சுக்கை போட வேண்டும். அதன் பிறகு 4 முதல் 5 துளசி இலைகளை போட வேண்டும். அதேபோல் 4 முதல் 5 நிலவேம்பு இலைகளை போட வேண்டும். அதன் பிறகு நன்றாக கிண்ட வேண்டும். அதன் பிறகு நன்கு கொதிக்க விட வேண்டும். அதன் நிறம் மாறும் வரை கொதிக்க விட வேண்டும். அதன் பிறகு பாகு காய்த்த பனக்கற்கண்டை அதில் ஊற்ற வேண்டும். அடுத்து அது நன்கு கொதிக்க விட வேண்டும். அடுத்து அதை அடுப்பில் இருந்து எடுத்து வடிகட்ட வேண்டும்.